என் அன்புக்குரிய மக்களை வணக்கம். ரிஷபராசிக்காரங்க, உங்கள் வீட்டு பிள்ளை ரிஷபராசியில் பிறந்திருந்தது அப்படின்னா அந்த அந்த குழந்தை வந்து தனியாக தான் இருக்கும். கூடவே வந்து கூட பிறந்த அண்ணனோ தம்பியோ அக்காவோ யார் இருக்க வாய்ப்பு கம்மி தான். அப்படியே இருந்தாலும் கொஞ்ச நாள் இருந்துட்டு அவங்களுக்கு உடல்நிலை கொஞ்சம் பாதிப்பு அடையும். பல பேருக்கு வந்து இந்த சொத்து பிரச்சனை, டாக்குமெண்ட்ஸ் பிரச்சனையும் அதுலேயும் இருக்கும். இவங்களுடைய வம்சாவளி அப்படிங்கிறது வந்து அப்பாவுடைய வம்சாவளி வந்து ரொம்ப பெரிய ஒரு வம்சாவளி. கடவுளுடைய அனுகிரகம் பெற்றவங்க இவங்களுடைய வம்சாவளியில் இருப்பாங்க. ரிஷபராசிக்காரங்களுடைய இதில் ரிஷபராசி ரிஷப் லக்னக்காரங்க இந்த சனி பயிற்சியானது கொஞ்சம் உங்களுக்கு கொஞ்சம் பிரச்சனை கொடுக்கும். அது என்னங்கிறது பின்னாடி நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ ரிஷபராசியில் ரோகிணி நட்சத்திரத்தில் உங்கள் குழந்தை இருந்துச்சு அப்படின்னா அந்த குழந்தைய கடவுளுடைய குழந்தையாக நீங்கள் இதை பார்த்துக்கணும். ஏன்னா கடவுளுக்கு ஒப்பானவர்கள் தான் இந்த ரிஷபராசிக்காரங்களுடைய குழந்தைகள். இவங்க சொன்னாங்கன்னா கடவுள் உடனே கேட்பார் இவங்ககிட்ட. ஏன்னா ஒரு ரகசியத்தை சொல்கிறாங்க.